இந்தியா vs ஸ்ரீலங்கா ஏஷியா கப் மேட்ச்சில் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெளிவாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டாஸை வின் பண்ண இந்தியா நாங்கள் பவுலிங் பண்ணிக்கிறோன்னு சொல்லலை, பேட்டிங் பண்ணிக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரோஹித் சர்மா ஃபஸ்ட் ஓவர்லேயே 4 அடிச்சு பிரைட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாப்புல. அப்படியே சைஸை மூவ் பண்ணுறாங்க. 7வது ஓவரில் ரஜிதா போட்ட பாலில் ரோஹித் சர்மா 6 அடிக்கிறாரு. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா 10,000 ஓடி ரன்ஸை ரோஹித் சர்மா கொண்டு வராப்புல. அதுதான் செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் தான். தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அப்புறம் வாங்க போகலாம். அப்படியே பார்ட்னர்ஷிப் போட்டு விளாண்டுருக்கும் போது ஷனக்கா ஓவர் போட வராரு. ஏன்டா ஒரு ஓவர் போடுறோன்னு யோசிக்க வச்சிட்டார் ரோஹித் சர்மா. ஏன்னா அந்த ஓவரில் கேப்டன் சர்மா 4 அடிச்சிடறாரு. அதாவது 4 4 அடிக்கிறாருப்பா. அதான் வாய் கொஞ்சம் ரோல் ஆயிடுச்சு, வேறு எதுவும் இல்லை. அப்படியே சைஸாக மூவ் பண்ணுறாங்க. அப்படியே 12வது ஓவரில் ஃபஸ்ட்டு விக்கெட்டாக சுப்மன் கில் அவுட் ஆகுறாரு 80க்கு 1ன்னு. அப்புறம் கேப்டன் சர்மா 50 போட இன்றைக்கி கண்டிப்பாக செஞ்சுரி வெயிட்டிங்னே ஃபேன்ஸ்லாம் வெறித்தனமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது 14வது ஓவரில் கோலி அவுட்டு. ஃபேன்ஸ்லாம் டயர்டு தாங்க, வேறு எதுவும் இல்லை. அதை அப்படியே சமாளிச்சிட்டு இருக்கும்போது